வெல்கம் ஃபார் டுடேஸ் பகவத்கீதா கிளாஸ். நம்ம இன்னைக்கு ரெண்டாவது அத்தியாயம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுரன் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरो वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. कृष्ण. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमः. हरे कृष्ण. सॉरी. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. सॉरी. मुगं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपात् तमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चकाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नम ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे कौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरये नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवण कीर्तनः अर्हन्तैस्तोहे अभद्राणि वितुनोति सुकृत्सताम् पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் மூணு முறை நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா Hare ஹரே Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare, ராமா. Hare Hare Rama, Rama, Hare Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare Hare, Hare, ஹரே Hare கிருஷ்ணா. Hare Krishna, Krishna, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare,
हरे हरे राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம வந்து ரெண்டாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். கீதையின் சாராம்சம் இல்லையா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அத்தியாயம். ஓகே. ஸோ நேற்று என்ன பார்த்தோன்றதை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் பண்ணிக்கலாம். முதல் அத்தியாயத்தில் 46 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. 3 பேருடைய மனோநிலையை பார்த்தோம் இல்லையா? பகவத்கீதை வந்து எந்த சூழ்நிலையில் உரைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து குழப்பம் இருந்துச்சு இல்லையா? அப்போ வந்து இது சொல்லப்பட்டுச்சு. திருதராஷ்டிரருடைய மனசு எப்படி இருந்துச்சு? யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. எப்படி இருந்துச்சு? சந்தேகம், பயம், பாராபட்சம் இருந்துச்சு. துரியோதனது தற்பெருமை இருந்துச்சு, அவருக்கும் பயம் இருந்துச்சு இல்லையா? அப்புறம் வந்து அதனால தான் அவருக்கு போயிட்டு எப்படி பண்றாரு, ராஜதந்திரமா துரோணாச்சாரியர் கிட்ட பேசுறாங்க இல்லையா? அவங்களுக்கு பிடிச்ச ஆஹ், பையன் ஒரு அதாவது அர்ஜுனன். துருபதனோட பையன் வந்துட்டு சொல்லுங்க மாதாஜி. அதான் முதஜி துருபதனோட பையன் தான் பாண்டவர்களோட படையை வந்துட்டு ஆம், நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க முதஜி. ஆ துருபதன் தான் தன்னை கொல்ல போறாருன்றது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான போர்க்கலைகளை வந்து சொல்லி கொடுத்தார். ஓகேங்களா? அது வந்து துரோணாச்சாரியர் சொல்லி கொடுத்தாங்க. அவரால் தான் அவர் இறப்பாருன்னு தெரியும். இருந்தாலும் ம் அவர் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அர்ஜுனன் வந்து சிறந்த அவருக்கு பிடிச்ச வில்லாளி இல்லையா? சிறந்த வில்லாளி, அவருக்கு பிடிச்ச ஸ்டூடெண்ட் இல்லையா? ஸோ நீங்க ம். வந்து பாருங்க இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ராஜதந்திரமா பேசுறார். நம்ம அர்ஜுனனுக்கு எப்படி இருக்குது? குழப்பம் இருக்கு இல்லையா? குழப்பம் ஆமா. இருக்கு, பயம் இருக்கு, கவலை, மனசு, இன்பமின்மை, பாவச் செயல் இல்லையா? இரக்கம், இதெல்லாம் யாரோட மனநிலை? அர்ஜுனனுடைய. அர்ஜுனனோட மகனே இல்லை. ஏன் அவனுடைய மனோநிலை எப்படி இருந்துச்சு? அவருடைய இருதயம் மென்மையான இருதயம் இல்லையா? அதனால அவர் வந்து என்னத்தை யோசிக்கிறாரு? குல தர்மத்தை தான். குடும்பம் வந்து பாரம்பரியம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு 5 விதமான காரணங்கள் பார்த்தோம் இல்லையா? ஸோ குடும்ப பாரம்பரியம் போயிடுச்சுன்னா வர்ண சங்கரம் நடைபெறும். தேவையில்லாத பசங்க வருவாங்க. அப்புறம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்ய முடியாதுன்றதெல்லாம் அவர் வந்து சுற்றி காட்டுறார் இல்லையா? எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம். இப்போ என்னுடைய உடல்ல நடக்கக்கூடிய மாற்றங்கள், அதாவது மயிர்கூச்சி எரியுது, உடம்பெல்லாம் எரியுது, கை கால் நடுங்குது இல்லையா? காண்டிபம் வில்லு வந்து நழுவுது. இப்ப எந்த ஆயுதமே இல்லாம இருக்கேன். துரியோதனுடைய பசங்க என்னை வந்து கொன்னுட்டா கூட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறார் இல்லையா? ஸோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா பக்த வத்சலனா இருக்காரு, கோவிந்தரா இருக்காரு இல்லையா? அஹ் எல்லாருடைய நலம் விரும்பியா அவர் இருக்கார் இல்லையா? பக்தர்களுக்கோசம் சேவை செய்யணுன்றதுக்கோசம் இங்க வந்து பக்தன் வந்து யாருங்க? அர்ஜுனன் இல்லையா? அவரை கோசம் வந்து தேரோட்டியா வந்திருக்காங்க இல்லையா? தேரோட்டியா வந்து எல்லா விதத்திலயும் வந்து கைட் பண்றார் இல்லையா? இவங்க தான் வந்து விண்ணாக போறாங்கன்றத வந்து ஏற்கனவே தெரியும். எப்படின்னு பாத்தீங்கன்னா தெய்வீக சங்குகள், ஆஹ் அவங்க அதனால வரக்கூடிய சத்தத்தால வந்து துரியோதனுக்கு வந்து இருதயம் வந்து இருதயத்துல பயம் வருது இல்லையா? அப்புறம் வந்து கிருஷ்ணர்கிட்ட இருக்கக்கூடிய கிருஷ்ணர் இந்த பக்கம் இருக்கிறதுனால லக்ஷ்மி தாயாரும் இருக்காங்க இல்லையா? இது நடக்கிற இடமும் வந்து தர்மக்ஷேத்திரம். ஆஹ் இது மாதிரி பல அறிகுறிகள் இருந்த வெற்றியின் அறிகுறி. ஸோ ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிடுச்சு யார் வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் வெற்றி அடைய போறாங்க. பாண்டவர்கள் தான்றதை நம்ம அது இதுல தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ இன்றைக்கு அத்தியாயத்துல வந்து 72 ஸ்லோகம் இருக்கு. இதை 4ஆ பிரிச்சிருக்காங்க. எப்படி ஒரு மனுஷன் வந்து நெருக்கடியை சமாளிக்கணும்னு சொல்லிட்டு 10 ஸ்லோகத்துல சொல்ல போறாரு. 11ல இருந்து 30 வரையும் பார்த்தீங்கன்னா என் உண்மையான அடையாளம் எது, நம்ம யாரு, அதை நம்ம தெரிஞ்சுக்காமே இருக்கிறோம் இல்லையா? நமக்கு வந்து இரு கடமைகள் இருக்கு, அதை எப்படி சமாளிச்சுட்டு போறதுன்றத பார்க்க போறோம். 31ல இருந்து 53 வரையும். அப்புறம் எது வந்து நீடித்த சந்தோஷம் இல்லையா? 54ல இருந்து 72 விதமா பார்க்க போறோம். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। तं त तं तदा कृपयाविष्टम् अश्रुपूर्णकुलेक्षणं विषुदन्दम् इदं वाक्यम् उवाच मधुसूदन। हरे कृष्ण माताजी।
இப்ப வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் பேசுறார். சஞ்சயன் என்ன சொல்றாரு? அர்ஜுனன் வந்து இரக்கத்தினால் மூழ்கி மனம் பலவீனமடைந்து கண்களில் கண்ணீர் மல்கிய நிலையில் இருப்பதை கண்ட மதுசூதனரான கிருஷ்ணர் பின்வருமாறு கூறினார். சோ இப்ப வந்து அர்ஜுனன் வந்து ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கார் இல்லையா? சோ அவருக்கு வந்து என்ன சொல்றாருன்றத பார்க்கலாம். அர்ஜுனனின் துயருற்ற நிலை மதுசூதனரான கிருஷ்ணர் இருக்கார். ஓகேவா? சோ அவர் என்ன சொல்றாரு? அறியாமை அறியாமையில் மூழ்கியுள்ள மனிதனுக்கு வந்து என்ன ஆகும்? புலம்புறாங்க. நம்ம புலம்புறோம்னு நமக்கு ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அறியாமல் இருக்கும், அப்புறம் வந்து ரொம்ப பற்றுதலா அந்த விஷயத்து மேல வச்சிருப்போம், பற்று வச்சிருப்போம். இது ரெண்டு தான். ஓகேவா? சோ இப்படி குழப்பத்துல இருக்க ஒவ்வொரு மனுஷனுக்கு அர்ஜுனனுக்கு என்ன சொன்னாரு? பகவத்கீதை உபதேசம் பண்ணாரு கிருஷ்ணர். அது மாதிரி யாருக்கெல்லாம் வந்து புலம்புறாங்களோ, அறியாமையில இருக்கிறாங்களோ, வருத்தப்படுறாங்களோ, பற்றுதலால தாக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கையேடு என்ன? பகவத்கீதை. பகவத்கீதை. சோ இந்த புலம்பல்ன்றது எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? யார் புலம்பாம இருக்காங்க? யாராவது இருக்கீங்களா? புலம்புறது இல்ல, பற்றுதல் இல்லைன்னு இருக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா இங்க? இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருக்குமே இருக்கிறது, எல்லாருமே பண்றாங்க. ஓகே, அதுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை படிக்கணும் கம்பல்சரி இல்லையா? அதனாலதான் அத வாழ்க்கையின் கையேடுன்னு சொல்றோம் இல்லையா? சோ இதுல ஓகே. இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்? பௌதீக இரக்கம், கவலை, கண்ணீர் ஆகியவை தன்னை ஆத்மாவை பற்றி உண்மையை அறியாததன் அறிகுறிகள் ஆகும். நித்தியமான ஆத்மாவிற்காக இரக்கம் கொள்வதே தன்னை உணர்வதாகும். சோ நான் ஆத்மான்றது யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன இருக்காது? கவலை இருக்காது, கண்ணீர் இருக்காது, இரக்கம் இல்லையா? ரொம்ப நம்ம எல்லாம் வந்து ரொம்ப நம்ம மேலே வந்து ரொம்ப வந்து பற்றுதல் வச்சிருப்போம் இல்லையா? எனக்கு இப்படி நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். எல்லாரும் நல்லா இருக்காங்க, இது வந்து பொதுவான ஒரு வார்த்தை இல்லையா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா, நான் மாத்திரம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பட் எல்லாருக்கும் அவங்களுக்கு வீட்டுக்கு ஏத்த வாசப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த உடல் சார்ந்த பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கணும். சோ நான் இந்த உடல் அல்ல, மனசு அல்லன்றதை வந்து கிளாரிட்டியா வச்சுக்கணும். ஸோ இன்னொரு வாழ்க்கை பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பதவி உயர்வு, மதிப்பீடு, நல்ல மதிப்பெண், நல்லுறவு, பொருளாதாரம் இவைகளுக்காக புலம்புகின்றேனோ? கவலை இதெல்லாம் இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? கவலை, நிச்சயமின்மை, வருத்தம் இவைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனோ? ஆம் எனில் பகவத்கீதை எனக்காக உள்ளதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ எனக்கு நல்ல பதவி வேணும், நல்ல வீடு, மனைவி, மக்கள், படிப்பு இதெல்லாம் வேணும்னு நினைச்சு நம்ம புலம்புறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன? நமக்கு என்ன தேவை? இந்த இந்த இதுல புலம்பாம யாராவது இருக்காங்களா? எல்லாத்துலயும் நம்ம புலம்புறோம் இல்லையா? ம், நல்ல வீடு வேணும், நல்ல அமைதியான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம புலம்பிட்டு தான் இருக்கோம். ஸோ அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பகவத்கீதையை வந்து படிச்சுட்டே இருக்கணும் இல்லையா? இல்லை படிச்சதை நம்ம ஞாபகம் வச்சு நம்ம லைஃப்ல வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்லோகம் படிங்க. உதர்ஸ் श्रीभगवानुवाच उदस्त्वा कस्मलम् इदं विषमे समुपस्थितम् अनायजुष्टम् अस्मगर्यम् अगर्तिकरम् अर्जुन। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அன்புள்ள அர்ஜுனா, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்தது? அஹ், வந்தன. வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. இவை மேலுள்ளவங்களுக்கு கொண்டு செல்வதில்லை, அவமானத்தையே கொடுக்கின்றன. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? என்னப்பா இவ்வளவு படிச்சிருக்கேன்னு நினைச்சேன், என் கூடயே இருக்கிற ஆத்ம ஞானம் பெற்றிருப்பேன்னு நினைச்சேன், இவ்வளவு அளவுக்கு புலம்பியிருக்கிற. என்ன இது? ஏன் இப்படி புலம்புற? இந்த மாதிரி புலம்பலி உனக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னு அப்படின்னு கேக்குற. ஓகேவா? சோ ஸோ உன்னுடைய இருதயம் வந்து ரொம்ப பலவீனமா இருக்கு, அதனாலதான் இந்த புலம்பல் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஓகே. ஸோ இந்த ஸ்லோகத்துல வந்து இப்படி எல்லாம் இருந்தேன்னா உயர்ந்த லோகத்துக்கு போக முடியாது. ஸோ முக்தனா பகவானின் முக்கியத்துவம் இதுல வந்து என்ன நம்ம பார்க்க போறோம்னா, கிருஷ்ணர் ஆச்சரியப்படுகிறார். இவனுடைய கலங்கங்களை பார்த்துட்டு ஆரியன் பத்தி என்ன தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இத மாதிரி புலம்புறதுனால என்ன பலன்கள்ன்றத பார்க்க போறோம். ஓகே. ஸோ இந்த ஸ்லோகத்துல வந்து பராசர முனி வந்து கிருஷ்ணருக்கு வந்து ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவார்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பகவான். ஓகே, பகவான் என்ற 6 விதமான செல்வ வளங்கள் வந்து நிறைஞ்சிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அழகு, எல்லா அறிவு, எல்லா தியாகம், எல்லா விதமான பலம், எல்லா புகழும், எல்லா செல்வமும் வந்து ஒன்று கூடி இருக்கிறது யார்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிட்ட தான். ஓகேவா? ஸோ நம்ம அறிவுன்னு எடுத்துட்டா நம்ம உலகத்துல வந்து ஐன்ஸ்டீனு, அப்துல் கலாம், இவருக்கெல்லாம் வந்து நிறைய அறிவு இருந்துச்சு இல்லையா? நிறைய பட்ட படிப்புகள் முடிச்சிருந்தாரு அப்துல் கலாம் இல்லையா? ஆம், அவர்கிட்ட அழகு இருந்துச்சா இல்ல செல்வம் இருந்துச்சா? அவர் பிரசிடென்ட் ஆகும்போது 2 பெட்டி தான் எடுத்துட்டு போனார் இல்லையா? ஜனாதிபதி ஆகிறதுக்கு. அஹ், அப்போ வந்து வெளியே வரும்போது அதே 2 பெட்டி எடுத்துட்டு தான் வெளியே வந்தார் இல்லையா? ஸோ ஒன்று அறிவு இருக்கிற இடத்துல மித்ததெல்லாம் இருக்காது. அழகுன்னு எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உலக அழகி இருக்காங்க, அவங்க கிட்ட அழகு இருக்கு, எல்லாருக்குமே அறிவு புகழ் இருக்கா? அதை பார்த்தா இல்லை இல்லையா? ஸோ இந்த எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் முழுமையா யார் ஒருத்தர் கையில இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது பகவான் பகவான். கிருஷ்ணர் கிட்ட தான் இருக்கு இல்லையா? அதனால தான் இந்த பகவான்ன்ற வார்த்தை வந்து கிருஷ்ணருக்கு மாத்திரம் தான் உபயோகப்படுத்தும், வேற சாதாரண மனிதர்களுக்கு வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த சமயம் இப்போ இருக்கக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த பகவான்ன்ற வார்த்தையை வந்து எல்லாருக்கும் யூஸ் பண்ணாங்க, மனிதர்கள் கூட. அது தவறுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பகவானின் முக்கியத்துவம் பார்த்தோம். கிருஷ்ணர் ஆச்சரியப்படுகிறார். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடவுளை வந்து இந்த ஸ்லோகத்தில் பர்பட்டில் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பகவத்கீதை எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க கடவுளை வந்து உணர்றதுக்கு வந்து 3 நிலைகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஓகேவா? பிரம்மன்னு அருவ வழி சில பேர் வந்து கடவுளை வந்து ரூபம் இல்லை, அவங்க அருவமா இருக்காங்க, ஒளி வடிவத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒளியை வந்து வழிபடுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மன், பிரம்மவாதிகள். கடவுளுக்கு வந்து 4 கை ரூபங்கள் இருக்கு, அதாவது சங்கு, சக்கரம், கதை, பத்மம் தாங்கி இருக்காரு. அவர் வந்து பரமாத்மா, எல்லாருடைய இருதயத்துல இருக்காங்க. சிறந்த நிலை எது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கை ரூபம், ஷாமசுந்தர கலர்ல ஷாமசுந்தரமா இருக்கிறாரு. அப்புறம் கையில புல்லாங்குழல் வச்சுட்டு தலையில மயில் பிடி வச்சிருக்காரு. நீலமேக வண்ணத்தோட இருக்கிறாரு. அவர் தான் வந்து பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? அது 2 கை ரூபம். ஓகேவா? இதுதான் வந்து உயர்ந்தது, உத்தமமானது. இதுதான் ஒருத்தன் வந்து புரிஞ்சிக்கணும். ஓகே, ஓகே. அதுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவத்துல இருந்து இங்க ஒரு கோட்பாடு சொல்றாரு. வதந்தி தத் தத்வவித தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாமேதி பகவான் இதி சப்தயேத். பிரம்மேதி பரமாமேதி பகவான் ஏதி, இதுதான் உத்தமம். இந்த 3 நிலைகள் அவனவனுக்கு அறிவுக்கு ஏத்த மாதிரி கடவுளை புரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கு வந்து பிரபுபாதா வந்து ஒரு அனாலஜி சொல்றார். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அறிவில் வந்து அறிவு கொஞ்சமா இருக்கிற வந்து இந்த வீட்டில் வந்து சூரிய கதிர்கள் வரும் இல்லையா? நம்ம ஒரு 7 மணி 6 மணி 6:30 மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கதிர்கள் வரும். அதை வந்து தான் சூரியன் சில பேர் நினச்சிப்பாங்க, சூரியன் நினச்சிப்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறிவு இருக்குன்னா சூரியன்றதுக்கு வந்து ஒரு வட்டம் வடிவத்தில் இருக்கு, அதுக்கு வந்து லென்த்து பிரெத்து, அதாவது அகலம் நீளம் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா 2வது நிலையை புரிஞ்சுக்கிறவன் கடவுளுக்கு வந்து பரமாத்மா 4 கை ரூபத்தில் இருக்காங்கன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அறிவு இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒரு கிரகம், அது சோலார் சிஸ்டத்தில் இருக்குன்றத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அவன் வந்து தான் பார்த்தீங்கன்னா கடவுளை இருக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறான். எப்படி சூரியன் வந்து ஒரு கிரகணன்றத வந்து கிரகம் கிரகம்ன்றத வந்து தெரிஞ்சுக்கிறானோ, அவன் சன் இஸ் எ பிளானட், அது வந்து சோலார் சிஸ்டத்துக்கு இல்லை இருக்குன்றதை எவன் கிளியரா தெரிஞ்சுக்கிறானோ அவன் கடவுளுடைய உன்னதமான உத்தமமான உயர்ந்த நிலையை புரிஞ்சுக்கிறான். பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த விரிவங்கம் தான் வந்து இந்த பிரம்ம நிலை அண்ட் பரமாத்மா நிலை. இந்த பாயிண்ட் புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதுங்க தாச்சு. Okay. பகவான் கிருஷ்ணர் தான் வந்து உயர்ந்தவர். அவர் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட். ஏன் இந்த வார்த்தையை அவருக்கு யூஸ் பண்றேன்னா அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. அவர் தான் வந்து முழு முதற் கடவுள், ஆதியானவர், முழு முதற் கடவுள். அதாவது பிரம்ம சமிதையில பிரம்மா பாடுறார், அவர் தான் எல்லா காரணங்களுக்கு காரணமா இருக்காரு. அதாவது
ईश्वरः परमः कृष्ण सच्चिदानन्दविग्रहः அநாதிராதிர்கோவிந்தः சர்வகாரண காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அநாதிராதிர் கோவிந்தக. ஓகே, அப்பன்னா என்ன அர்த்தம்? யாரும் தோன்றாததுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? பகவான் கிருஷ்ணர் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவர் தான் வந்து ஈஸ்வரக அப்படின்னா அவர் தான், சாரி, அவ தான் வந்து எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ற. ஓகேவா? ஆ, அப்புறம் வந்து சச்சிதானந்த விக்கிரக. சச்சின்னா சத்து சித்து ஆனந்தம். அவர் தான் வந்து நித்தியமானவர், ஞானமுடையவர், சந்தோஷத்தை அளிப்பவர். ஓகேவா? எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கு. சர்வ காரண காரணம். எல்லாத்துக்கும் இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணமா அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட இருந்து தான் எல்லா அவதாரங்கள் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாகவதத்துல இருந்து கோட்பாடு சொல்லிருக்காரு பிரபுபாதா. ஏதே சாம்ச கலபும்சக கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராதி வியாக்குலம் லோகம் மிருதயந்தி யுகே யுகே. ஓகே, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்வயம் ரூபம். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது பல அவதாரங்கள் நம்ம அவருக்கு இருக்கு இல்லையா? பட் நமக்கு என்ன தெரியும்? 10 அவதாரங்கள், அந்த 10 அவதாரம் தான் தெரியும். மச்ச கூர்ம வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி, புத்தா, இந்த அவதாரம் எல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் தான் தெரியும். பட் அவர் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்திருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா குண அவதாரம், புருஷ அவதாரம், லீலா அவதாரம், மன்வ மன்வந்திர அவதாரம், யுக அவதாரம், அப்புறம் வந்து அஹ், சக்தி ஆவேஷ அவதாரம். இது மாதிரி பல அவதாரங்கள் அவர் எடுத்திருக்காரு. அவர் தான் ஒலி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரியன் என்ற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், அவன் வந்து ஒரு சிறந்த குடிமகன், வாழ்க்கையினுடைய மதிப்பை அறிஞ்சவன். அதாவது இந்த உடல்ல இந்த வாழ்க்கை எதுக்கோசம் வாழ்றோம்? இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய சேவையில யூஸ் பண்ணணும். நம்மளுடைய நித்திய கொள்கை வந்து பரமபுருஷனுடைய பகவானுடைய திருநாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவன் தெரிஞ்சிருக்கான். அவன் வேதங்களை படிச்சிருக்கனால அந்த ஞானம் இருக்குது. அவன் தான் வந்து ரொம்ப சிவிலைஸ்டு, அதாவது கற்றறிந்த ஒழுக்கமுள்ள மனிதன் தான் வந்து ஆரியர்கள்ன்றது அர்த்தம். ஓகேவா? இங்க வந்து சத்திரியனா இருக்காரு அர்ஜுனா இல்லையா? அர்ஜுனனுக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தான் சத்திரியன். சத்திரியனோட தர்மம் என்ன? போர் செய்தல். போர் செய்யணும். பட் இவர் என்ன பண்றாரு? மயக்கத்தும் கலங்கத்தால அவர் என்ன பண்றாரு? இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறார் இல்லையா? தன்னுடைய செயலை வந்து செய்ய மாட்டேன்றது கடமையில இருந்து தவறுறார் இல்லையா? அதாவது சாக்கு சொல்றார் வேண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? பட் கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு? எதுக்கோசம் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? கலைகளை வந்து எடுக்கிறார் இல்லையா? தர்மத்தை நிலைநாட்டணும். இல்லைன்னா இந்த நம்ம விளைச்சல் நிலையத்துல நெல் கதிரும் வரும், தேவையில்லாத அஹ், கல் செடி, அதாவது தேவையில்லாத செடியும் வரும் இல்லையா? விவசாயி என்ன பண்ணுவான்? அந்த தேவையில்லாத செடியை வந்து எடுத்துடுறான். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து இங்க என்ன பண்றாரு? இந்த போர் மூலயமா தேவையில்லாத மனிதர்களை வந்து அக்கிரமக்காரர்களை வந்து நம்ம பார்த்தோம். 6 விதமான அக்கிரமக்காரர்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து எடுத்துடுறாரு. பாவம் செய்யறவங்களை வந்து எடுக்கிறாரு. ஏன்னா தர்மத்தை நிலைநாட்டணும் இல்லையா? அதுக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகள் வந்து என்ன ஆகும்? தவறி போயிடும். அதனால அவர் என்ன பண்றாரு? களை எடுக்கிறதுக்கோசம் யுக யுகந்தோறும் வருவேன். எப்பெல்லாம் அதர்மம் வந்து தலை தூக்குதோ அப்ப நான் வருவேன் இல்லையா? தர்மத்தை காக்கிறதுக்கோசம், பக்தர்களை காக்கிறதுக்கோசம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் இல்லையா? ஸோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நீ இப்படி எல்லாம் புலம்புறதுனால என்ன பலனுன்னு அப்படின்னு சொல்றார் இல்லையா? அவர் புலம்பி தள்ளுறாரு இல்லையா? இது உன்னுடைய வாழ்க்கைக்கு உகந்ததா? உன்னுடைய தகுதிக்கு உகந்ததா? நீ சத்திரியன், உன்னோட கடமை சண்டை போடு. சரி, சண்டை போட்டேன்னா வந்து அரசனாவ இல்லையா? என்னுடைய லோகமான நித்திய லோகத்துக்கு வர போற. சோ அவர் மேல கருணை கொண்டு அவருக்கு ஆத்ம ஞானத்தை வந்து போதிக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. ஆ, क्लैप्यं मा स्म गम पार्थ नैदत्यव्ययुपपद्यते शीघ्रं क्रतुये दर्बल्यं यग्धवोत्तिष्ठ परन्दप. ஸோ இங்க என்ன சொல்றாரு? பிருதாவின் மகனே, இது போன்ற இழிவான தளர்ச்சிக்கு இடம் கொடுக்காதே.
என்ன சொல்றாரு? இதெல்லாம் வந்து ரொம்ப இழிவானதுப்பா, இதுக்கு வந்து இடம் கொடுக்காத. இது வந்து உன்னுடைய நிலைமைக்கு வந்து பொருத்தமானதல்ல. இந்த மாதிரி அற்பமான இதய பலவீனத்தை கைவிட்டுட்டு எதிரிகளை வந்து தவிக்க செய்பவனே, எழுந்து போரிடுவாயாக அப்படின்னு சொல்ற. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இல்ல. நீ இதெல்லாம் பண்ணாத, இப்படி பேசாத, புலம்பாதன்னு சொல்லிட்டு சொல்றார். இல்லையா? நம்மள வாழ்க்கையில புலம்பி தள்ளிடும் இல்லையா? அந்த மாதிரி இந்த இதய பலவீனத்தை கைவிட்டுடுன்னு சொல்றார். ஓகேவா? சோ நமக்கு என்ன இருக்குது? இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. ரொம்ப வந்து இருதயம் வந்து சாஃப்டா இருக்கும். அப்புறம் இழிவான தளர்ச்சி, அதனால என்ன ஆகுது? ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். இது ரெண்டுத்தையும் நீ விட்டுடு. இல்லையா? சொல்றார், நீ சத்திரியன்பா. ஆ? அப்படின்னு சொல்றார். சத்திரியன். அப்புறம் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா உற்ற நண்பர்கள். அர்ஜுனனும் இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் இல்லையா? ரொம்ப ரொம்ப உற்ற நண்பர்கள். அதனால அவர் நேரடியா அவரை வந்து கைட் பண்றார். ஓகேவா? சோ இதெல்லாம் எந்த இடத்துல நடக்குது? குருஷேத்திர போர்லயே நடக்குது. அவர் ரதத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் ரதத்திலேயே உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இல்லையா? ஸோ நான் அவருடைய எண்ணம் என்ன? அர்ஜுனனுக்கு நான் வந்து இந்த சண்டை போட்ட இது தவறு இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன். இல்லையா? ஏன்னா இங்க வந்து மதிப்புக்குரிய பீஷ்ம பிதாமகா இருக்காரு. அவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து தான் இதை வந்து இந்த கலையெல்லாம் நான் கற்றெடுத்தேன். இல்லையா? அவரையே வந்து இந்த கலையை கற்று கொடுத்து அவங்களுக்கே வந்து நான் அந்த திறமை வச்சு அவங்கள வந்து சாகடிக்கலாமான்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. அது இல்லாம நாங்க வந்து பிறந்ததுல இருந்து அப்பா இல்ல, எங்களுக்கு அப்பாவா இருந்து அவரை மடியில உட்கார வச்சு எங்களை வளர்த்தாரு. அவரை போயிட்டு நாங்க இது இப்படி எல்லாம் பண்ணலாமான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கேள்விகள். ஓகேவா? ஆனா சத்திரிய தர்மம் என்ன? சண்டை போடணும் இல்லையா? சோ சண்டை போடுறதுக்கோசம் ஏன் சண்டை போடணும்? நீ கேக்குற, நான் வந்து விதவைகள்லாம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விதவைகள் ஆனா கூட தர்மத்தை பின்பற்றக்கூடிய யுதிஷ்டர் இருக்காரு. யுதிஷ்டர் வந்து காப்பாத்துவாரு. இல்ல, யுதிஷ்டர் வந்து எப்பவுமே தர்மத்தை ஃபாலோ பண்றவர். தன் மனைவியை விட்டுட்டு எல்லாரையும் தாயா தான் பார்க்கறக்கூடிய மனோபன்மை யாருக்கு இருக்கு? யுதிஷ்டர் இருக்கு. சோ அதனால என்ன தலை தோங்கும்? தர்மம் தலை தோங்கும். அதனால நீ கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஆஹ் நான் வயலன்ஸ் இல்ல, நீ தைரியமா சண்டை போடு, இது அதர்மம் இல்ல, நீ தர்மத்துக்கோசம் நீ சண்டை போடு அப்படின்னு சொல்றார். ஒருவர் நினைப்பதை விட வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதால் உங்கள் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். சோ இங்க அர்ஜுனன் உடைய மனநிலையை தெரிஞ்சுட்டு அவரை வந்து பக்குவமா மாத்துறாரு. யாரு? கிருஷ்ணர். இல்லையா? சோ நம்ம வார்த்தைகள், நம்ம யார்கிட்ட பேசினாலும் நம்ம வார்த்தைகளை வந்து பக்குவமா யூஸ் பண்ணணும். இல்லையா? அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. कथं अर्जुन उवाच कथं भीष्मम् अहं शङ्गे द्रोणं स मधुसूदन इषिभिः प्रत्युत्स्यामि पूजर्हव हरिसूदन हरे ஹரி कृष्ण கிருஷ்ணா. माताजि। ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மதுசூதனான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை யூஸ் பண்றாரு. யார் அது மதுசூதனான்னு யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை தான் குறிக்குது. மது என்ற அரக்கனை கொண்டதுனால கிருஷ்ணருக்கு ஒரு பெயர் வந்து பாத்தீங்கன்னா மதுசூதனா. ஓகேவா? எனது பூஜைக்குரியவர்களான பீஷ்மர், துரோணர் முதலியோரை போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும்? அவருடைய கவலை என்ன? என் தாத்தா இருக்காரு, என் டீச்சர் இருக்காங்க இல்லையா? பீஷ்ம பிதாமகா இருக்காரு, துரோணாச்சாரியா இருக்காரு. இவங்களெல்லாம் நான் எப்படி வந்து தாக்குறது? ஏன்பா கிருஷ்ணா, நீ போயிட்டு உங்க தாத்தாவை உக்ரசேனனை வந்து தாக்குவியா அப்படின்னு கேக்குற. உன்னுடைய குருவான சாந்திபினி முனியை போய் தாக்குவியா? ஓகேவா? இது மாதிரி எல்லாம் புலம்பி ஆர்கியூ பண்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. कुरु மாதாஜி. ம். कुरून् अहत्वा हि महानुभावन् श्रेया भोक्तुं वैश्यम् अभिहलोहे हत्वार्धकमांस्तु कुरून् इहैव भूच्य विभोहन् रुधिर प्रतिक्तान् हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பீஷ்மர், துரோணார் எல்லாம் பாத்தீங்கன்னா துரியோதன பக்கம் இருந்தாங்க. எதுக்கு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பொருளாதார வசதிக்கோசம் அந்த பக்கம் இருக்காங்க.
ஓகேவா? ஸோ பீஷ்மா வந்து என்ன பண்ணாரு, அவங்க அப்பாவுக்கு வந்து சாந்தானு, நேற்று பார்த்தோம் இல்லையா அவங்க குடும்ப பரம்பரையில சத்தியவதிக்கு சாந்தானுக்கு கல்யாணம் ஆகுது இல்லையா? ஆ, அவங்களுக்கு வந்து பசங்க விசித்திர வீரியன் பிறக்கிறார். அப்போ வந்து ஆ, சத்தியவதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அப்பா சொல்வார் ஆ, சாந்தானுக்கு, உனக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான், பீஷ்மா இருக்கான், கங்காக்கு பிறந்தவன். அவன் தானே அரசன் ஆவான். என் பொண்ணுக்கு பையன் பிறக்கிறவங்க வந்து எப்படி அரசன் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். ஸோ அதனால அவர் சாந்தானு வந்து அமைதியா வந்துடுவார். பட் சோகமா இருப்பார். என்னடா நம்ம அப்பா சோகமா இருக்காருன்னு சொல்லிட்டு பீஷ்மா என்ன பண்ணுவாரு, மந்திரிகளை கேட்பார். அவங்க வந்து இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவாரு, அப்பாவுக்கு தெரியாம அவங்க வீட்டுக்கு போயிட்டு சத்தியவதி அவங்க அப்பா கிட்ட பேசுவார். இது மாதிரி நீங்க உங்க பொண்ணை கொடுங்க, நான் வந்து அரசனாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சரின்னு சொல்லுவார். இல்லப்பா, நாளைக்கு நீ கல்யாணம் பண்ணிப்ப, உனக்கு பசங்க பிறப்பாங்க, அவங்க வந்து நீ அரசனாக மாட்ட, அவங்க அரசனாகணும், என் தாத்தா சொத்து தானேன்னு கேட்டாங்கன்னே எப்படிப்பான்னு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு பிரச்சனையா, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுக்கிறார். தான் அப்பாவுக்கு ஒரு கல்யாணம் பண்றதுக்கோசம் பீஷ்மர் வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அதுக்கு அடுத்தது ஆஹ், சாந்தானு மகாராஜாக்கும் சத்தியவதிக்கும் கல்யாணம் நடக்கும். அவருக்கு வந்து பசங்க பிறப்பாங்க. ஓகேவா? அப்போ வந்து இவர் சபதம் எடுப்பார். ஆஹ் நான் வந்து பிரம்மச்சரியா இருப்பேன், என்னைக்குமே இந்த ஹஸ்தினாபுரத்துக்கு வந்து நான் ஆஹ் உண்மையா இருப்பேன் எல்லா காலத்திலயும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பிரமாணம் எடுத்துப்பார், சத்திய பிரமாணம். ஓகேவா? ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த கௌரவர்களுக்கு வந்து அவர் வந்து என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அமைதியா இருப்பார். ஓகேவா? ஆனா அவர் ஒரு சிறந்த பக்தர். ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது ஆஹ் துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆஹ் அவருக்கு வறுமை இருக்கும், அவர் ஒரு பிராமணன்னு. வறுமை இருக்கும். அவனுடைய பையன் வந்து ஆஹ் அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமாக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு கூட அவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. ஓகேங்களா? அதனால வந்து என்ன பண்ணுவாங்க, வறுமையின் காரணத்தினால வந்து துரியோதனன் கிட்ட வருவாங்க. ஓகேவா? துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான வசதியும் கொடுப்பாரு, அஸ்வத்தாமா கிட்ட ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஓகே. அஸ்வத்தாமாக்கு வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வச்சுட்டு இருக்க குதிரை மேல ஆசையா இருப்பார். அந்த குதிரையும் அவர் கொடுப்பார். ஸோ அதனால இவங்க என்ன பண்ணாங்க, காலத்தின் சூழ்நிலையால அஹ், பணத்துக்கோசம் இந்த பக்கம் வந்தாங்க. ஓகேவா? ஸோ வாழ்வாதாரம் பணத்துக்கோசம் இந்த பக்கம் வந்திருந்தாங்க. ஓகேவா? மகாத்மாக்களான எனது ஆச்சாரியர்களின் வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட இவ்வுலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். ஸோ நான் அவங்கள ஆச்சாரியர்கள் கொல்ல மாட்டேன், நான் வேணும்னா பிச்சை எடுத்து வாழ்ந்துக்கிறேன்ப்பா. உலக லாபங்களை விரும்பும் போதிலும் அவர்கள் பெரியோர்களே. ஸோ நான் பௌதிகமா நினைச்சா கூட அவங்க வந்து என்னோட பெரியவங்க, மூத்தவங்க, அவங்கள வந்து கொன்று அதனால வந்து அனுபவிக்கிறது வந்து இரத்தக்கரையை படிந்திருக்கும். அதனால வேண்டாம்ப்பா எனக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। न न सैदद्विद्म कदरन्नो करियो यद्वा जयमे यदि वा नो जयेभू जयेयु यान्येव हत्वा न जिजुविषामसस् देवस्थिता प्रमुखे तार्दराष्ट्रा। ஹரே கிருஷ்ணா. அவர்களை நாம் வெல்வதோ அவர்களால் கொல்லப்படுவதோ எது சிறந்தது என்று நாம் அறியோம். யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிரனின் மகன்கள் இப்பொழுது நம் முன் போர்க்களத்தில் நிற்கின்றன. இவர் என்ன சொல்றாரு பாருப்பா, நான் அவனை கொல்றனோ அவங்க என்ன கொல்றாங்களோ அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லை. நம்ம வந்து யாரை கொன்னா நான் சந்தோஷமா இருக்க மாட்டேனோ, அஹ், அவங்க எல்லாம் தான் முன்னாடி இருக்காங்க, போர்க்களத்துல நம்ம முன்னாடி நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இதுல இருந்து என்ன தெரியுது, அவருடைய பற்றின்மையை தெரியுது. அதாவது அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம் இல்லை பாருங்க. நான் இவங்களெல்லாம் சாவடிச்சுட்டா நான் அரசன் ஆகலாம், அரச பதவிக்கு வரலாம், நான் செல்வாக்கோட செல்வ செழிப்போட வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இல்லை. அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காட்டுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சில நேரத்துல சாப்பாடு கூட கஷ்டப்பட்டாங்க இல்லையா? அவங்களுடைய சாப்பாடு கஷ்டம் எப்படி போச்சு, அக்ஷய பாத்திரம் கிடைச்ச பிறகு போச்சு இல்லையா?
இந்த காட்டுல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுவும் கடைசி வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்ஞான வாசத்துல இருந்தாங்க. அதாவது ஆஹ், அவங்க யாராவது கண்டுபிடிச்சாங்கன்னா கூட இவங்களுக்கு வந்து அரசாட்சி கிடைக்காதுன்னு சொன்னாங்க இல்லையா. மாறு வேஷம் போட்டுட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவ்வளவு அளவுக்கு கஷ்டப்பட்டவர். இப்போ அவருக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். கொன்னுட்டு திறமை இருக்கு, சிறந்த வில்லாளி, கொன்னுட்டு ராஜ்யத்தை அனுபவிக்கலாம். பட் இருந்தாலும் அவருடைய பற்றின்மையை தெரியுது பார்த்துக்கோங்க. ஸோ எந்த பொருள் மேலேயும் அவருக்கு பற்றுதல் இல்லை. அப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து பற்றுதல் இல்லைன்னா அவனை எதுக்கு தகுதி, முக்திக்கு வந்து தகுதி ஆகிறான். அந்த பாயிண்ட்டை இந்த எடுத்துக்கணும். அவனுக்கு போதிய அளவுக்கு ஞானம் இருக்கு இல்லையா. தன் புலன்களை கண்ட்ரோல் பண்ணி ஆஹ், யார் ஒருத்தன் பக்தி பண்ணிட்டு வரானோ அவனுக்கு வந்து முக்தி கிடைக்கும். ஓகே, இந்த குணாதிசைகள் எல்லாமே வந்து யார்கிட்ட இருக்குது? அர்ஜுனன் கிட்ட இருக்கு அர்ஜுன் கிட்ட. இல்லையா. ஸோ ஹரே கிருஷ்ணா. தனிப்பட்ட தொழில்முறை உறவு பிரச்சனைகள் அர்ஜுனனுக்கு இவை எல்லா பிரச்சனைகளும் இருந்துச்சு. நம்ம நினைச்சுக்கிறோம் எனக்கு மாத்திரம்தான் வந்து பிரச்சனை இருக்கு, வீட்லயும் பிரச்சனை இருக்கு, வேலை செய்யற இடத்துலயும் பிரச்சனை இருக்கு, அப்புறம் வந்து எனக்கு எப்பவுமே குழப்பமா இருக்குன்னா எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. இந்த பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு என்ன? பகவத்கீதா இல்லையா. அதை எடுத்து நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். ம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. कार्पण्यदोषो स्वभावः पृच्छामि त्वं धर्मसम्मूढचेताः निश्चितं पृथु तन्मे चिशिष्यस्ते अहं जाति माम त्वां प्रपन्नम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்துவிட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது நிச்சயமாக கூறும்படி உம்மையை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இப்ப இவ்வளோ நேரம் புலம்பி தன்ன அர்ஜுனன் என்ன பண்ணாரு? அப்பா நீ எனக்கு குருவாயிரு, நான் உனக்கு சீடனா இருக்கேன். நீ தயவு செய்து எனக்கு வந்து அறிவுரை சொல்லு, நான் உங்களுடைய அறிவுரைப்படி நான் நடக்கிறேன்னு அப்படின்னு கேட்குறாரு. அது மாதிரி நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்களோட இருக்கோம். நம்மளும் வந்து தகுந்த ஆன்மீக குடும்ப குரு பரம்பரையில வரக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஆஹ், ஆன்மீக குரு வந்து அடையணுன்றத வந்து நம்ம இதுல இருந்து நம்ம டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். ஓகே. ஸோ இந்த உலகத்துல வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எது? நம்ம வந்து ஆன்மீக குருவை அடையணும். அவர் சொல்லக்கூடிய தீர்வை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா. யோவா ஏதத் அக்ஷரம் கர்கை அவித் வா- வஸ்மால் லோகாத் பிரைதி ச கிருப்பணக. யார் ஒருத்தன் இந்த உலகத்துல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவனால வந்து தீர்க்க முடியலோ, ஓகேவா, தீர்க்க முடியலையோ அவன் வந்து அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறப்பான்னு பாத்தீங்கன்னா உடலை விட்ட பிறகு நாயாவும் பூனையாவும் பிறப்பானாம். எப்போ? தன்னை உணராத நிலை இல்லையா. ஸோ இந்த வாழ்க்கையுடைய பர்பஸ் என்ன? நம்மள நம்ம உணரணும். செல்ஃப் ரியலைசேஷன், தன் உணர்வு அடையணும். தன் உணர்வு அடையலைன்னு வச்சுக்கோங்களேன். அஹ், யார் ஒருத்தன் வந்து இந்த மனித உடம்பை எடுத்தோம், பகவத்கீதா இது வந்து கிரேட் சயின்ஸ், இது வந்து விஞ்ஞானம் இல்லையா. ஆஹ், அறிவியல். ஸோ கிரேட் சயின்ஸ் இதை வந்து படிக்கலையோ அவன் வந்து என்ன பண்றான்? அடுத்த ஜென்மத்துல பூனையாவும் நாயாவும் பிறக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இது வந்து நம்ம ஔவையார் சொன்ன மாதிரி அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா. ஸோ நம்ம இந்த உடலை வந்து பத்திரமா சரியா யூஸ் பண்ணிக்கணும், பக்தியில யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா. ஸோ நமக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நம்ம எல்லாரும் வந்து இந்த உடலை வந்து சரியா யூஸ் பண்ணணும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல் சீடன் அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு. ஓகேவா. அவர் நேரடியா வந்து பகவத்கீதையை கேட்டுக்கிட்டாரு. சரிப்பா, அன்னைக்கு வந்து கிருஷ்ணர் இருந்தாரு, இன்னைக்கு என் கூட கிருஷ்ணர் இல்லையேன்னா அவர் கொடுத்த இந்த பகவத்கீதை நம்ம இருக்கு இல்ல, இந்த பகவத்கீதைக்குள்ள நம்ம தஞ்சம் எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதர் தன்னுடைய வார்த்தைகளை எழுதியிருக்காரு. அந்த வார்த்தைகள் மூலமா அவர் உயிரோட தான் இருக்கிறாரு. ஓகேவா. அதுல வந்து நம்ம தஞ்சம் எடுத்துக்கணும். நமக்கு வந்து குரு இருக்காருன்றதை நம்ம ரியலைஸ் பண்ணணும்.
ஓகேவா? யார் ஒருத்தன் இதை பண்ணலையோ அவன் வேஸ்ட், டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன தெரியுது? நம்ம அது நம்ம ஒரு பயணம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், ஹரே கிருஷ்ணா. ஓகே. அதாவது நம்ம வந்து பஸ்ல கார்ல எல்லாம் போகும்போது தூரமா ஒரு மலையோ ஒரு கடலோ தெரியும். கொஞ்சம் கிட்ட போனா அதுல கிட்ட இருக்கக்கூடிய அலைகள் தெரியும். இன்னும் கொஞ்சம் கிட்ட போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கக்கூடிய மரங்கள் வந்து நமக்கு காட்சி அளிக்கும் இல்லையா? மரத்துல வந்து இன்னும் கொஞ்சம் கிட்ட போனாதான் நமக்கு என்ன தெரியும்? கிளைகள் தெரியும், அங்க இருக்கக்கூடிய பறவைகள் தெரியும். இன்னும் ரொம்ப கிட்ட போனாதான் அந்த பறவை என்ன பண்ணிட்டு இருக்குதுன்றது நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு காட்சி தான், பட் நம்ம தொலைவா இருக்கிறதுனால எப்படி தெரியுது? சரியா தெரிய மாட்டுது இல்லையா? இருக்கிற விஷயத்தை இருக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. ஸோ நம்ம புலன்கள் வந்து குறைபாடு உள்ளது. அதனாலதான் இங்க வந்து என்ன பண்றாரு அர்ஜுனன்னு புலம்புறாரு. அர்ஜுனன் மாத்திரம் புலம்புற, நம்மளும் புலம்புறோம், நம்மளும் மனக்குழப்பத்துல இருக்கிறோம். ஸோ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஓகே. ஸோ இந்த குழப்பம், கருமித்தனமான பலவீனத்தை எல்லாத்தையும் நம்மளும் விட்டுணும். எப்படி வந்து அர்ஜுனன் வந்து விட்டுட்டு கிருஷ்ணர் கிட்ட தஞ்சம் எடுத்தாரோ, நம்மளும் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து நம்ம தஞ்சம் எடுக்கணும். நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையுடைய நெருக்கடியை வந்து நம்ம சமாளிக்க கத்துக்கணும். நம்ம கிட்ட வந்து உறுதியின்மை இருக்கு இல்லையா? சரணடைய கத்துக்கணும் இல்லையா? கடவுளை வந்து நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். நம்ம கடமை எது இல்லையா? எதை பின்பற்றணும், எதை பின்பற்றக்கூடாது, எது சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க வந்து சில நேரத்துல வந்து வெல்வதா தோல்வி அடைவதான்ற ஒரு கேள்விகள் வரும். அதை வந்து நம்ம அலசி ஆராய்ஞ்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஸோ சரணடைகிறதுனால என்ன ஆகுது? நமக்கு ஒரு மனப்பக்குவம் கிடைக்குது. இப்போ சரணடைஞ்சார் கிருஷ்ணர் கிட்ட. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமான இருதயத்தை வந்து பண்படுத்துறார் இல்லையா? ஸோ கிருஷ்ணர் இதை வந்து வழி நடத்துறார். சில சமயத்தில் நமக்கு வந்து கடினமான சூழ்நிலை இருக்கும், எதை முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம இருக்கணும். அதுக்கு தகுந்த மனிதர்கள் கிட்ட போயிட்டு நம்ம ஆலோசனை எடுக்கணும். ஓகேவா? ஸோ யார் அது தகுந்த மனிதன்? உள்ளதை அனைத்திற்கும் பரம உரையிடம் பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், பரம அனுபவிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இல்லையா? அவர்கிட்ட தான் நம்ம தஞ்சம் எடுக்கணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான மகிழ்ச்சி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை பகவத்கீதையும் பாகவதம் பாகவதமும் படிக்கணும். படிக்கணும். ஓகேங்களா? ஸோ வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத ஆட்களே இல்லை. பணத்தை கொடுத்து எல்லா விஷயத்தையும் வாங்கலாம், ஆனா பணத்தை கொடுத்து சந்தோஷத்தை வந்து வாங்க முடியாது. நம்ம சந்தோஷமா வாழணும்னா என்ன ஆகணும்? எப்படி அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட சரணடைஞ்சாரோ இல்லையா? அது மாதிரி நம்மளும் நம்ம பகவத்கீதைக்குள்ள நம்ம சரணடையலாம். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகம் படிங்க. तं उवाच कृषिकेश प्रगृह्णन् इव भारत सेनयोरुभयोर्मध्ये विषीदन्तम् इदं वसः। ஸோ என்ன சொல்றாரு அர்ஜுனன் வந்து நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்றார் இல்லையா? அவருக்கு வந்து திறமை இருக்கு, தன்னுடைய எதிரிகளை வந்து கொல்லக்கூடிய திறமை இருக்கு. பட் இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்றாரு? புலம்பி தள்ளிட்டு இருக்கார் இல்லையா? தான் அதுல இருந்து அவருக்கு வந்து இப்ப ஞானத்தை கிடைக்க போகுது. யாரால? கிருஷ்ணரால. இப்படி புலம்புறதுனால யார் சந்தோஷம் அடைகிறாங்க? இதை கேட்டுட்டு இருக்கிற திருதராஷ்டிரர் வந்து சந்தோஷம் அடைகிறார். ஓகே, இப்பன்னா இவன் வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான், ஸோ எல்லாத்தையும் என் பசங்க வந்து அனுபவிப்பாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ பட் அவருக்கு தெரியல, இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து ஆத்ம ஞானத்தை கொடுக்க போறாரு. அர்ஜுனன் தெளிவாக போறாரு, சண்டை பண்ண போறாரு, ஜெயிக்க போறாருன்றதை வந்து தெரியல. ஸோ
இந்த 10வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பரத குல தோன்றலே அச்சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் புன்சிரிப்புடன் பின்வருமாறு கூறினார். சோ இப்ப எங்க வந்து கிருஷ்ணர் ஆரம்பிக்கிறாரு எந்த ஸ்லோகத்துல பேசுறதுக்கு? அடுத்த ஸ்லோகம் 11வது ஸ்லோகத்துல இருந்து பேசுறாரு. சோ இதுவரையும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பேசவே இல்லை. அர்ஜுனன் பேசினது எல்லாத்தையும் அமைதியா கேட்டுக்கிட்டாரு. ஓகேவா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு உற்ற நண்பரா இருக்கிறாரு இல்லையா? அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகேஷான் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் இல்லையா? ஏன்னா கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா புலன்களை வந்து அடக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? அதனால அவருக்கு ரிஷிகேஷான்னு சொல்லிட்டு ஆஹ் இவர் வந்து இவ்வளோ நாள் ஃப்ரெண்டா இருந்தாரு அர்ஜுனன். இன்னைக்கு வந்து என்ன ஆயிட்டாரு? சிஷ்யனா ஆயிட்டாரு. ஒரு மாணவனா ஆயிட்டாரு. கிருஷ்ணர் வந்து புன்னகை பூத்துட்டே வந்து எப்படி நம்ம போன முன்ன ஸ்லோகம் வார்த்தைக்கு வந்து வலிமை இருக்கு. சரியான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க இல்லையா? கிருஷ்ணர் இங்க புன்னகையோட கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட பேச போறாரு. ஓகேவா? சோ ஏன்னா இப்போ வந்து தன்னை வந்து குருவா ஏத்துக்கிறார். ஸோ குருவுடைய ரோல் பிளே வந்து பண்ண போறார். நியாயம் தர்மத்தை எல்லாத்தையும் கொடுக்க போறாரு. குழப்பத்தை நீக்கி தெளிவான எண்ணத்தை வந்து கொடுக்கறாரு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து இங்க என்ன டேக் ஹோம் மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாய மக்களுக்கோ ஒரு இனத்தினருக்கோ ஒரு தேசத்தவருக்கோ இல்லை, எல்லாருக்கும் தான் வந்து பகவத்கீதா. எல்லாருக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ணணும்ன்றத வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2வது உட்பிரிவுக்கு இவ்வளோ நேரம் வந்து புலம்புறத பார்த்தோம். இப்போ வந்து ஆத்ம ஞானம் அடைய போறோம். ஓகேவா? ஸோ இந்த பகவத்கீதை எடுத்துட்டா நம்மளுடைய உறவு முறை வந்து மாற்றம் அடையும். ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஸோ இது வந்து அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்லை, நமக்கு எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. श्रीभगवानुवाच असोच्यान् अन्वसस्त्वं प्रज्ञवादं च भाससे कदाश्रुन् अगाधाश्रुंश्च नानुशोचन्ति पण्डितः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிற. அறிஞர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. என்னப்பா நீ வந்து ரொம்ப பெருசா அலட்டிக்கிற, பேசுறது பார்த்த பெருசா பேசுற, பட் என்ன பண்ற? புஸ்ஸுன்னு இருக்கிற இல்லையா? பேசுறது பெரிய லா பாயிண்ட் அறிவாளி மாதிரி பேசுற, பட் எப்படி இருக்கிற? இதுக்கெல்லாம் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா பிறந்தவங்க எல்லாரும் இறக்கணும் இல்லையா? ஆஹ் இதுக்கு போய் நீ வந்து இவ்வளவு அளவுக்கு அல்டாப்பு பண்ணிட்டு புலம்பிட்டு இருக்கிறியேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஸோ இந்த புலம்புறதுனால நமக்கு எதுவுமே வந்து லாபம் அடைய போறது இல்ல. ஸோ நம்ம என்ன கிளியரா தெரிஞ்சுக்கணும்னா, இந்த உடலுக்கும் பொருளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த இந்த உலகத்துல வந்து 2 விஷயங்கள் இருக்கு. அதாவது இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பொருட்களால் ஆனது, பஞ்சபூதங்களால் ஆனது. அப்புறம் அதுக்குள்ள வந்து ஆத்மா இருக்கு. நம்ம இதுக்கு 2த்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து உண்மையான ஞானம் இல்லையா? இந்த யாரு இந்த ஞானம் தெரிஞ்சிருக்காங்க அவங்களுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறது இல்லையா? இல்லையானா அவனுக்கு எதுவும் தெரியலன்னு அர்த்தம். யார் ஒருத்தன் நான் வந்து இந்த இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, இது வந்து அழியக்கூடியதுன்றது எவன் ஒருத்தன் வந்து தெரிஞ்சுக்கலையோ அவனுக்கு வந்து எதுவுமே தெரியலன்னு அர்த்தம். இது தெரியாம நீ என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அலட்டிட்டு புலம்பிட்டு இருக்கியேப்பான்னு அப்படின்னு கேக்குறாரு. ஓகேவா? இந்த உடல் பிறந்து இருக்குது எதுக்கு? ஒரு நாள் அழியக்கூடியதுக்கு. பட் இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வந்து நித்தியமானது, அது அழிவில்லாதது. ஸோ அழிவில்லாதவங்க தான் நம்ம. அழிஞ்சு போறதுக்கோசம் நம்ம ஏன் வந்து புலம்பணும்னு கேட்கிறார் கிருஷ்ணர். ஓகேவா? ஸோ தண்டித்தல், தவறான கண்ணோட்டத்தை கலைத்தல் புத்திசாலியையும் முட்டாளாக்கும் இல்லையா? ஸோ இந்த ஞானத்தை பெற்றோடனே அர்ஜுனன் கிட்ட மாற்றங்கள் வரப்போகுது இல்லையா? ஸோ நம்ம பசங்களே தப்பு எதுனா பண்ணிட்டாங்கன்னா இது தவறு நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து சொல்லணும். அப்போ வந்து என்ன பண்ணும்? அவங்க வந்து சரியாவாங்க இல்லையா? அதே அவங்கள மட்டும் தட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து முட்டாள ஆவாங்க இல்லையா? எல்லாத்தையும் சொல்ற வேண்டிய விதத்துல நம்ம சொல்லணும். ஒருவருக்கு ஆன்மீக கண்ணோட்டம் இல்லாதவரை எல்லாமே தற்காலிகமானதாகும் சுயமையம் கொண்டதாகவும் தான் இருக்கும். நம்ம எல்லாம் வந்து ஸ்கூல்ல படிக்கிறோம்.
பட் அங்கே எங்கேயாவது பகவத்கீதா பாகவதம் சொல்லி கொடுக்குறாங்களா? ஒன்றுமே இல்லை. சயின்ஸு சயின்ஸு சோஷியல் சயின்ஸு அதை தான் படிக்கிறோம். முன்னெல்லாம் வந்து மாரல்னா ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு. இப்போ அது கூட இல்லவே இல்லை, இல்லையா? அதையும் எடுத்துட்டாங்க ஜனங்க. ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஸோ நம்மளுக்கு வந்து என்ன நாலேஜ் வேணும்? பகவத்கீதையுடைய நாலேஜ் வேணும், இல்லையா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. न நான் இத்வா तत्तेवागम् हरे कृष्ण न इद्वेवाहं जादुनासं तन्नत्वं नेमो जनादिबा न सैव न भविष्याम सर्वे वयम् अदम्बरम् ஸோ இப்போ என்ன சொல்றாரு? பாரு கிருஷ்ணா, பாரு அர்ஜுனா, நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவுமே இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதில்லை. பாருப்பா, இப்போ மாத்திரம் இல்லை, வருங்காலத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா நீயும் நானும் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரம் எதுவுமே இல்லை. இந்த அரசர்கள் எல்லாரும் நம்ம இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பர்பட்டில் வந்து பிரபுபதா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கத உபநிஷத்துலையும் சரி, ஸ்வேத வாத்திர உபநிஷத்துல தான் மேற்கோள் காமிக்கிறாரு. நித்யோ நித்யானாம் சேத்தனாம் ஏகோ பகுனாம் யோ விதா விதாதி காமான் தாம் ஆத்மஸ் தமை ஏ அனுபஷ்யந்தி திரஸ் தேஷாம் சாந்திஹி சாஸ்வதி நேதர் நேதரேஷம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி, சாரி பிரபுஜி. ஸோ ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து ஆஹ், பகவானுடைய விரிவாக்கம் வந்து பரமாத்மா. அந்த பரமாத்மாவுக்கு வந்து 4 கை ரூபம் இருக்கு. அந்த பரமாத்மா எல்லா ஜீவராசியும் இருதயத்தையும் இருக்கிறாங்க. இது வந்து இந்த கதை உபநிஷத்துலையும் சொல்லியிருக்காங்க, ஸ்வேத உபநிஷத்துலையும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுதான் இந்த ஸ்லோக மூலயமா சொல்றாங்க. அவர் வந்து இல்லாம இருக்கக்கூடிய இடமே இல்லை. ஓகேவா? அவர் வந்து தான் வந்து முழுமையானவர். ஆம், அமைதியை கொடுக்கிறவர் அவர்தான். ஓகேங்களா? ஸோ அவர் இந்த இடத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? அவர் நித்தியமானவர். இந்த 2 வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இஸ் எட்டர்னல். அப்புறம் எல்லா ஜீவராசிகளும் அவர் தான் காப்பாளரா இருக்காரு. ஓகேங்களா? அது முத்தி பெற்ற ஆத்மாவா இருக்கட்டும், கட்டுண்ட ஆத்மாவா இருக்கட்டும், எல்லாத்தையும் காப்பவர் அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது தனித்தன்மை எப்போதுமே இழக்கப்படுவதில்லை. எதனால? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தனியா நம்ம தெரிவோம். நம்ம ஆத்மா தெரிஞ்சுக்கணும். ஆ இது வந்து நித்தியமானது, ஆன்மீகமானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தவறான கொண்டாட்டத்தை வந்து முறியடிக்கணும். அதாவது என்னது? நான் இந்த உடல் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து எடுத்துக்கணும், தூர போட்டுடணும். நம்ம ஆத்மான்றத நமக்கு அந்த ஞானத்தை வச்சுக்கணும். அப்புறம் பகவானுக்கு உருவம் இல்லைன்றதை இருக்கக்கூடாது. பகவானுக்கு உருவம் இருக்குது. அவருக்கு 2 கை ரூபம் இருக்கு, 4 கை ரூபமும் இருக்கு. அதுல வந்து உன்னதமானது வந்து 2 கை ரூபம், இல்லையா? சோ நம்ம வந்து என்ன கேள்வி போட்டுக்கணும்? நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டே என்ன பதில் சொல்லணும்? நான் ஒரு ஆத்மா. आत्मा இல்லையா? அதுதான் வந்து ஆத்ம விஞ்ஞானம். மரணத்துக்கு அருகில் இருந்த அனுபவம் சில பேருக்கு இருக்கு, இல்லையா? உடலை விட்டு வெளியில் இருந்த அனுபவம் சில பேருக்கு தெரியும். சில பேருக்கு பூர்வ ஜென்ம நினைவுகள்லாம் இருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பார்க்கக்கூடிய பிக்சர்ல வந்து பாத்தீங்கன்னா அஜாமிலன்னு ஒருத்தர் இருந்தார், இல்லையா? அவர் ஒரு சிறந்த பிராமணன். அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? சின்ன வயசுல ஒழுக்கத்தோட வாழ்ந்துட்டு அப்பா அம்மா வந்து சொன்ன பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணிட்டு வேதங்களை படிச்சுட்டு வந்துட்டு இருந்தார். ஒரு முறை என்ன ஆச்சு? இந்த யாகத்துக்கு வந்து அந்த அஹ், தேவையான பொருட்களை எடுத்துட்டு வரணுன்றதுக்கோசம் காட்டுக்கு போறார். ஓகேவா? காட்டுக்கு போயிட்டு வரும்போது தேவையில்லாத ஒரு விஷயத்த வந்து பார்க்குறார்,
இல்லையா? ஸோ ஒரு வேசி ஒருத்தரோட இருக்கிறத பார்க்குறாரு. அதனால் அவர் வந்து மனசு ஈர்க்கப்பட்டு தன்னுடைய அழகான இளமையான மனைவியை விட்டுட்டு ஓ, கட்டறிந்த குடும்பத்தை விட்டுட்டு என்ன பண்றாரு, இவங்க பின்னாடி போயிடுறாங்க இல்ல. சோ பின்னாடி போனதுனால வாழ்வாதாரம் என்ன, வழிப்பறி பண்றது, கொலை பண்றது இல்லையா, இது மாதிரி பண்ணி வாழ்ந்துட்டு வந்தார். ஸோ இது மாதிரி அவங்க கூட வாழ்ந்து 10 குழந்தை பிறந்துடுச்சு. 10வது குழந்தைக்கு நாராயணான்னு வச்சார். அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எப்பவுமே அந்த நாராயணன் வந்து சின்ன பையன் இல்லையா, அவன் மேல ரொம்ப இஷ்டம். அப்போ வயசு வந்து 80 வயசு. நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டுட்டே இருக்கார். அதே சமயத்துல மரணமும் வருது. மரண சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாராயணான்னு சொல்றதுனால இந்த நாராயண நாமத்துக்கு வந்து மகிமை, அந்த பெயருக்கு எவ்வளவு அளவுக்கு மகிமை இருக்குன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு தூதர் வர்றாங்க. மரண சமயம் வந்ததுனால யம தூதர்களும் வராங்க. யம தூதர்கள் போட்டு எடுக்கிறாங்க அவர் உயிரை. விஷ்ணு தூதர்கள் வந்து மறுக்கிறாங்க. என்னடா பண்றதுன்னு இந்த யம தூதர்களுக்கு புரியல. நேரா தன்னுடைய ராஜனான யம தர்மர் கிட்ட போறார். இது மாதிரி இருக்குங்கன்னு. அச்சோ, விஷ்ணு தூதர்கள் எங்க இருக்காங்கோ அங்க நமக்கு இடமே இல்லை, நீங்க எல்லாம் கிளம்பி வந்துடுங்கப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்க. அதுக்கு அந்த சமயத்துல இவர் பாருங்க, அந்த நாம நாராயணான்னு சொல்லிட்டு கடவுளை நினைச்சு சொல்லல, தான் பையனை வந்து பற்றுதல்னாலையும் பயத்தாலையும் வந்து கூப்பிடுறார் இல்லையா. சோ குழந்தை மேல வச்சிருக்க பாசத்தினால நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டார். பட் கடவுளை எவ்வளவு அளவுக்கு கருணையானவர், நான் நீ என்னதான் கூப்பிடுறாரு, நீ போப்பா அவருக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு விஷ்ணு தூதர்களை அமுச்சு விட்டார். அதுக்கு பிறகு இந்த இந்த அவருக்கு என்ன ஆகுது, ரியலைசேஷன் தெரியுது, யம தூதர்களையும் பார்க்கறாரு, விஷ்ணு தூதர்களையும் பார்க்கறாரு இல்லையா. சோ அப்போதான் அவருக்கு வந்து ஞானம் வருது. ஸோ நான் இவ்வளோ நாள் தவறா என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டேன்ப்பான்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ சின்ன வயசுல கத்திருந்த வேதங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு ரிஷிகேஷத்துல உட்காந்துட்டு வேதங்களை எல்லாம் படிக்கிறார். அப்ப தன்னுடைய வாழ்க்கையை வந்து புனிதத்தை வந்து சம்பாதிக்கிறாரு. அப்ப கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு தனி விமானத்தை அனுப்புறார். ஓகேங்களா. தனி விமானத்தை அமைச்சு தேவ தூதர்களோட விஷ்ணு தூதர்களோட தன்னுடைய நித்திய லோகத்துக்கு கூப்பிட்டுக்கிறாரு. ஓகேங்களா. இன்னும் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்ம நினைவுகள்லாம் இருக்கும். அதாவது இது நடந்த விஷயமே. ஆஹ் ஒரு பொண்ணு வந்து சின்ன பொண்ணா இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அவங்க அம்மா அப்பாவுக்கு சொல்லுவாங்க, நீ இப்படி சமைக்காத இப்படி சமை அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. பார்த்தா அவங்களுக்கே வந்து ஆச்சரியமா இருக்கும், என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வந்து என்னோட அப்பா அம்மா இல்லைன்னு அப்படியெல்லாம் கூட சொல்லும். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கணவர் இருக்காங்க, அதெல்லாம் பேசும். என்னடான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க, அந்த பொண்ணு சொன்ன அட்ரஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. ஓகேவா. கூட்டிட்டு போனேன். ஆஹ் அப்போ அந்த வீடை காமிச்சிட்டு இதுதான் நான் வாழ்ந்த வீடுன்னு காமிக்கிறாங்க. அப்போ வந்து அவரை பார்த்துட்டு நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த கணவன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு பேசும். நான் இது மாதிரி இந்த இடத்துல வந்து காசு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முடிச்சு வச்சிருக்கேன். ஆமா இருந்துச்சுன்னு அவரு ஒத்துக்கிறாரு. அப்புறம் வந்து நீங்க நானும் வந்து பேசணும் இல்லையா, யாராவது ஒருத்தங்க இறந்த பிறகு மறுமணம் பண்ண மாட்டோம், நீங்க ஏன் பண்ணிக்கினீங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா. அப்போ அவர் வந்து அவருக்கு வந்து தெரியுது நம்ம மனைவின்றத. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திரும்பி வந்துடுறாங்க. அந்த கணவன்கிட்டயும் வாழ மாட்டாங்க, இந்த அப்பா அம்மா கிட்டயும் வாழ மாட்டாங்க, தனியாக வாழ்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்ல எல்லாம் வந்துச்சு. ஓகேங்களா. ஸோ இது மாதிரி பூர்வ ஜென்ம நினைவுகள்லாம் வந்து நான் இருக்கும். சில பேருக்கு வந்து முறியும் இல்லையா. அடுத்த ஸ்லோகம் படிங்க. இந்த பொதுவா வந்து இந்த மனிதனுக்கு வந்து 4 விதமான குறைகள் இருக்கு. அதாவது அவன் வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் வேற ஒருத்தங்களை ஏமாத்துவான், அப்புறம் தவறுகள் செய்வான், புலம்புவான் இல்லையா. இந்த குறைபாடுக்குள்ள இருக்கக்கூடிய மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆத்ம ஞானம் அடைஞ்சாதான் வந்து அவனுடைய வாழ்க்கை வந்து பக்குவம் அடையும். இல்லைன்னா சாதாரணமா வாழ்ந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அவன் அடுத்த ஜென்மத்துல வந்து நாயாவும் வந்து பூனையாவும் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில மாயாவதிகள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆர்கியூ பண்ணுவாங்க. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமானுஜாச்சாரியர்கள்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க கடவுளுக்கு உருவம் இருக்கு. ஏன் அந்த மாயாவதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மேலே பொறாமை இருக்கும். கடவுள் மேலே பொறாமை இருக்கிறதுனாலவும் அபக்தர்களாக இருக்கவங்க தான் வந்து பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. பட் நம்ம இப்போ ஆச்சாரியர்கள் நிறைய பேர் ராமானுஜாச்சாரியர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து கடவுளுக்கு உருவம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஆ அடுத்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா.
तेहिनोऽस्मिन् यदा देहे कौमारं यौवनं जरा तदा ते कान्धर प्रादिर्धीरस्तत्र न मुह्यति. ஹரே கிருஷ்ணா. ஸோ हरे. தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதானமான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது இல்லை. ஸோ இந்த உடலுக்கு வந்து மாற்றங்கள் வந்து இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமே இல்லை. நம்ம வந்து உணர்ந்திருக்கோம் இல்லையா? நம்ம இன்னைக்கு கொஞ்சம் வளர்ந்து இருக்கோம். அதே வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம ஃபோட்டோ எடுத்து பாருங்க. நம்ம சின்ன பசங்களாக தான் இருந்திருப்போம் இல்லையா? ஸோ நமக்கு தெரியும் இந்த உடல்ல வந்து மாற்றம் இருக்கு. ஸோ இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன குழந்தை பிறக்குது இல்லையா? அது கொஞ்ச நாள் பெருசா வளருது இல்லை, ஒரு பையன் ஆகுது. அதுக்கடுத்து வாலிப வயசு வருது. அப்புறம் இளமை, அதாவது முதியவர் ஆறாங்க. அதுக்கு பிறகு வயசாயிடுது. உடல் வந்து சுருங்குது. உடல்ல வந்து மாற்றங்கள் நடந்துட்டே இருக்குது. பட் ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா இருந்த சைஸ்லயே தான் இருக்குது இல்லையா? ஸோ இது யாரு புரிஞ்சுப்பாங்க? நிதானமான புத்தி உடையவங்க தான் புரிஞ்சுப்பாங்க. இதை பார்த்துட்டு அவங்க திகைக்கவே மாட்டாங்க. அதுதான் சொல்றாங்க, தேகினோ யஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்தி தீரஸ்தந்திர ந முஹ்யந்தி. ஸோ இது கௌமார பருவம், சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரையும் ஆகும். ஸோ இந்த உடலுக்கு வந்து மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஆத்மா தான் மாறிட்டே இருக்கு. நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய செயல் வந்து தான் அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம என்னவா பிறக்க போறோன்றதை வந்து நம்மள நிர்ணயிக்குது. ஓகேவா? காலத்தின் மாற்றத்தினால் உடலில் மாற்றம், மனதில் மாற்றமும், உணர்ச்சிகளில் மாற்றமும், விருப்பங்களில் மாற்றமும், ஆனால் நான் மாறவில்லை. நமக்கு வந்து சில வயசுல வந்து பாத்தீங்கன்னா உடல் மாற்றம் இருக்கு இல்லையா? அதாவது சின்ன வயசுல இருந்து பெரியவங்கள ஆகும்போது இந்த அடலசென்ட் பீரியட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அடலசென்ட்டுக்கு என்ன சொல்றது, வாலிபர் வயசு வரும் இல்லையா? அப்போ உடல் கூறுகள் வந்து மாறுது. அப்போ உடல் கூறுகள்ல மாறும்போது என்ன ஆகுது? ஹார்மோன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது இல்லையா? அந்த மூலக்கூறுகள் வந்து சேஞ்ச் ஆகும்போது அவனுடைய ஹரே கிருஷ்ணா, சாரி. ம் அவனுடைய எண்ணங்கள் இல்லையா மாறுது. ஹரே கிருஷ்ணா. எண்ணங்கள் வந்து மாறுது இல்லையா? சின்ன வயசுல இருந்த எண்ணங்கள் சுபாவங்கள்லாம் வேற இல்லையா? அதே வந்து இளமை பருவம் மாறும்போது அவனுடைய ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆகுறதுனால அவனுடைய விருப்பங்கள் எண்ணங்கள்லாம் மாறுறத பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகும்? ஆண் பெண் மேல வந்து மோகம் இருக்கும், காதல் வரும் இல்லையா? இந்த மாற்றங்கள் வந்து உடல்ல நடக்குது. மனசுலயும் வந்து மாற்றங்கள். சில விஷயங்கள் வந்து எனக்கு பிடிக்கும், சில விஷயங்கள் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த மாற்றங்களை பார்த்துருக்கோம், அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஆனால் நான் என்ற ஆத்மா மாத்திரம்தான் மாறுறதில்லை. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பீஷ்மரும் துரோணம் வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த ஆத்மாக்கள். அவங்க இறந்தா கூட எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நித்தியமான லோகத்துக்கு தான் போவாங்க அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார். உயர்ந்த ஆத்மாக்கள் உயர்ந்த செயல்களை செய்கிறாங்க. அதனால அவங்க எங்கே போவாங்க? நித்திய லோகத்துக்கு தான் போவாங்க. நீ வந்து அதுக்கோசம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ புத்திசாலி இருக்கிறவன் வந்து இதை பார்த்துட்டு இந்த மாற்றங்களை பார்த்து திகைக்க மாட்டான்றதை பார்த்தோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியரியை சொல்றார், தியரி ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அஹ் இந்த தியரி ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இருதயத்துல வந்து பரமாத்மா இருக்கார் இல்லையா? அவரும் வந்து ஆத்மாவும் வேற. நம்ம உடம்புக்குள்ள ரெண்டு பேர் இருக்காங்க. நம்மளுடைய ஆத்மா, அப்புறம் நமக்கு ஒரு பரமாத்மா. நம்ம எல்லார்கிட்டயும் பொதுவா இருக்கிறது பரமாத்மா. நம்ம கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில நம்மளுடைய ஆத்மா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆகாயத்துல வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும். அதாவது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இல்லையா? ஸோ அது வந்து இந்த பிம்பத்துல தெரியும், அந்த தண்ணியில.
ஸோ இந்த நட்சத்திரங்கள் வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா உயிர் வாழினங்களுக்கு ஒப்பிடுறாங்க. அதே வந்து சூரியன் சந்திரன் வந்து ஒன்னா தான் இருக்கு. அது யாருக்கு ஒப்பிடுறாங்கன்னா பரமபுருஷ பகவானுக்கு வந்து ஒப்பிடுறாங்க. ஓகேவா? ஸோ எல்லாருமே ஒரே நிலையில இல்ல. ஆகாயத்துல தான் வந்து நட்சத்திரங்களும் பார்க்குறோம், சூரியனும் சந்திரனையும் பார்க்குறோம். பட் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தன்மை இருக்கு இல்லையா? ஆகாயத்தில் இருக்கிறதுனால எல்லாமே சமமாகாது. அது மாதிரி நம்ம எல்லாம் நட்சத்திரங்கள், ஜீவராசிகள் நமக்குள்ள வந்து ஆத்மா பரமாத்மா இருக்குன்னு சொல்றாங்க வேதங்களை. அதனால நான் கடவுளுக்கு சமமாக ஆவேனான்னா இல்ல, ஆக முடியாது. ஏன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு பகுதி தான் இருக்கு இல்லையா? நம்ம கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மாயாவாதிகள் வந்து தர்க்கவாதம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறாமை இருக்கும் கடவுள் மேல. அதனாலயும் அப்புறம் அப்ப வேதங்கள்ல வந்து அவங்க நிராகரிப்பாங்க. ஓகே, அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே மாத்ர கிருஷ்ணா. மாத்ர மாத்ராஸ்து கௌந்தேய சீதோஷண சுக துக்கः அகம் ஆகம பைனோ நித்யஸ் தாம் ஸ்திதி திதிக்ஷாவ பாரதா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? குந்தியின் மகனே, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதைப் போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயோ அவை எழுகின்றன. எனவே பரத குலத் தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இங்க என்ன சொல்றாரு? மாத்ராஸ்து ஸ்பர்ஷஸ்து கௌந்தேய சீதோஷண சுகதுக்கக. இந்த இயற்கையில பாத்தீங்கன்னா காலங்கள், பருவ காலங்கள் வருது. காலங்கள் வந்து மாறிட்டே இருக்கும் இல்லையா? கோடை குளிர் பருவம் சொல்லிட்டு மாறிட்டே இருக்கு. ஸோ மாற்றம் ஒன்றே மாறாதது. அது மாதிரி இந்த உடல்ல கூட பாத்தீங்கன்னா மாற்றங்கள் மாறாதது. நம்ம வாழ்க்கைக்குரிய விஷயங்கள் வந்து மாறாதது. இன்பம் துன்பம் இதெல்லாம் என்ன பண்ணும்? ஒரு சைக்கிள் மாதிரி வந்து போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? சகிக்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதாவது இதுக்கு உதாரணம் என்ன கொடுக்குறார் பிரபுபாதா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது மழை காலத்துல வந்து பிராமணர்கள் வந்து அதிகாலையில குளிக்கிறத நிறுத்திடுவாங்களா? தண்ணி ரொம்ப குளிரா இருக்கு, குளிரா இருக்கு. அதான் மக மாசத்துல இருந்து இந்த பிப்ரவரி ஜனவரில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குளிரா இருக்கும். தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதனால அந்த பிராமணர்கள் குளிக்கிறத நிறுத்திடுறாங்களா? இல்ல. கோடை காலத்துல ரொம்ப வெப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு பெண்கள் சமைக்காம இருக்கிறாங்களா? அப்படி இருந்தாலும் அவங்க செயல்களை செய்யறாங்க இல்லையா? அது மாதிரி இந்த வாழ்க்கையில வரக்கூடிய உந்துதல்களை வந்து நம்ம பொறுத்துக்கிட்டு நமக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை வந்து அஹ், நம்ம செய்யணும் இல்லையா? நமக்கு என்ன விதிக்கப்பட்ட வேலைகள்? வேதங்களை படிக்கணும் இல்லையா? அவர் பிரபுபதா சொல்லிட்டு இருக்க போன ஆஹ், உம், 16 மாலைகள் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஓகேவா? ஸோ நீங்க கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனனுக்கு வந்து ரெண்டு பெயரை சொல்றாங்க. கௌந்தேயா, அதாவது தம் அம்மாவுடைய வழியில வந்த உறவு வந்து அர்ஜுனன் இல்லையா? அவங்க அம்மா இவருக்கு அத்தை இல்லையா? பாரதான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ பாரதம்னா பார்த்தீங்கன்னா ஆம், தந்தை வழி வந்தது. ஓகேவா? தந்தை வழி வந்தது. ஸோ ரெண்டு சிறப்பு தன்மைகளும் உனக்கு இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு ஆஹ், தாய் வழி சம்பந்தத்தில் வர்ற. இன்னொன்று ஒரு உறவை எடுத்த அப்பா உறவு பார்த்தீங்கன்னா அவர் சிறந்த அரச குடும்பத்தில் பிறந்தவர். வரத வருஷான்னு சொல்றோம் இல்லையா? பாரத பூமியை வந்து ஆட்சி பண்ணவங்க இவங்க. அதனால ரெண்டு பரம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பரம்பரை வந்திருக்க. நீ வந்து இந்த மாதிரி பலவீனத்துல இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. சோ குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பு கொடுக்கு குலப்பெருமை கடமையை ஒழுங்காக நிறைவேற்றும் பொறுப்பை கொடுக்கின்றது. சிறந்த பாரம்பரியம் பெரும் பொறுப்பை அளிக்கின்றது. இல்ல? ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்தது உனக்கு. நீ வந்து இதை மாதிரி யோசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு அழிவு தான் வரும், பெருமை இருக்காது. உனக்கு மாத்திரம் இல்லை, உன்னுடைய மூத்தவர்களுக்கும் பெருமை இருக்காதுன்னு சொல்றார். தவிர்க்க முடியாதவற்றை சகித்துக் கொள்ளுதல் வாழ்வின் முக்கியமான விஷயங்களில் நம் கவனத்தை செலுத்துவதற்கு உதவி செய்யும். சில விஷயத்தை நம்மளால வந்து தவிர்க்கவே முடியாது. பட் நம்ம வாழ்க்கையில வந்து நடக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்? பொறுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதை வந்து பண்ணிட்டே போகணும் இல்லையா? ஸோ என்ன வந்து அவன் அப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான்னு சொல்லிட்டு நம்ம வந்து சோர்ந்து போய் உட்காரக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்?
நம்ம ஆத்ம கடமைகளை வந்து நம்ம செஞ்சுட்டே போகணும். ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பத்த ருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி जय। ஜெய் आचार्य हरिदास ठाकुर की जय। ஜெய் जगत गुरु श्रील प्रभुपाद की जय। ஜெய் जय गौ श्रीमद् भगवत गीता की ஜெய் हरिनाम संकीर्तन की महामंत्र की ஜெய் जय जय। जगत जय गुरु श्रील प्रभुपाद की जय। जय। All glories to assembled devotees. Hare Krishna. हरि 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 बोल। All glories to Guru and Gauranga. Nitai Gaura हरि हरि बोल। Premanande. Hari Hari Bol. நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. हरे